உங்கள் வாழையில் வேர் பிரச்சனை, தண்டு ஊக்கம் வரல, தார் வெயிட் வரல, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கவலையப்படாதீங்க. ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்திருக்க தோட்டத்தில் ஃபஸ்ட்டு வேரை செக் பண்ணி பார்த்தேன். இந்த வேரில் பாதி நல்லா இருந்துச்சு, பாதி வேர் முடிச்சு வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு சிவியராக இருந்திருக்கு. இவங்க ஒரு வேர் மருந்து கொடுத்ததுனால இந்த வேர் முடிச்சு பாதி கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதனால் பாதி வாழை உட்காந்துருக்கும், பாதி வாழை நல்லா எந்திரிச்சிருக்கும். இந்த வாழையில் மேலே பார்த்தீங்கன்னா இலையில் குருத்து மடங்கி இருக்கும். இது கால்சியம் போரான் டெஃபிஷியன்சி. இதுக்கு சிஎன் உரமும் கொஞ்சம் போரான் 20% உள்ளது பவுடரில் கொடுத்தோம்னா கொஞ்சம் ரெடி ஆகும். ஏக்கருக்கு 10 கிலோ சிஎன், போரான் 1 கிலோ.